ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கனடாவில் கார்பேஜ் டிஸ்போசல் எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே பொதுவாக எல்லார் வீட்லேயும் 3 கார்பேஜ் பின் இருக்கும். க்ரீன், ப்ளூ, க்ரே. இதில் க்ரீன் கலர் கார்பேஜ் பின்னில் ஃபுட் வேஸ்ட்டும், ப்ளூ கலர் கார்பேஜ் பின்னில் ரீசைக்கிள் பண்ணக்கூடிய பாட்டில், கேன், பிளாஸ்டிக், பேப்பர், கார்ட்போர்டும், ரெஸ்ட் ஆஃப் த வேஸ்ட்டை க்ரே கலர் பின்லேயும் போட்டுடணும். அப்புறம் யார்ட் வேஸ்ட் பேக்கில் போட்டு தனியாக வச்சிடணும். எங்கள் ஸ்ட்ரீட்டில் எவ்ரி தேர்ஸ்டே கார்பேஜ் ட்ரக் இதெல்லாம் கிளியர் அவுட் பண்ணிட்டு போவாங்க. க்ரீன் கலர் கார்பேஜ் பின் வேஸ்ட்டை ரெகுலராக எல்லா வீக்ஸும் எடுத்துகிட்டு போவாங்க. ப்ளூ அண்ட் க்ரே கார்பேஜ் பின் வேஸ்ட்டை ஆல்டர்னேட்டிவ் வீக்ஸை எடுத்துகிட்டு போவாங்க. இப்போது இந்த வாரம் க்ரீன் அண்ட் ப்ளூ கார்பேஜ் பின் வேஸ்ட்டை எடுத்துகிட்டு போனாங்கன்னா, நெக்ஸ்ட் வீக் க்ரீன் அண்ட் க்ரே கார்பேஜ் பின் வேஸ்ட்டை எடுத்துகிட்டு போவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.